நாம் இன்னைக்கு பாட்டியோட கதையை பார்க்கலாம். ஒரு நாள் ஒரு ஊரில் ஒரு எறும்பும் பறவையும் தங்களுக்குள்ள ஒரு பந்தயம் வச்சுக்கிட்டான். யார் முதல்ல சென்று அந்த வானுயர்ந்த மலையை தொடர்றதுன்றதான் 2 பேருக்கும் பந்தயம். பறவை எறும்பை பார்த்து ஏளனமாக சிரிச்சிட்டு மலையை நோக்கி பறந்துச்சு. வெகு சீக்கிரத்திலேயே பறவை மலையோட உச்சியில் போய் உக்காந்துச்சு. மலை உச்சிக்கு சென்ற பறவை மேலிருந்து கீழே இருக்க எறும்பு தேடியது. அப்போது எறும்பு மலையடிவாரத்திலிருந்து பாதி தூரம் கூட கடக்கவில்லை. எறும்பை பார்த்து பறவை சொல்லிச்சு, எனக்கு முதலையே தெரியும் வெற்றி எனக்கு தான் என்று. பறவையிடம் ஒரு சிறு எறும்பு போட்டியிடலாமா என்று எறும்பை பார்த்து கேலி செஞ்சிச்சு பறவை. வெகு நாட்கள் கழித்து எறும்பின் விடாமுயற்சியால் ஒரு நாள் எறும்பு அந்த மலையின் உச்சியை சென்றடைந்தது. அப்போது அந்த பக்கமாக மலையை கடந்து சென்ற பறவை மலை உச்சியில் இருக்கும் எறும்பை ஆச்சரியமாக பார்த்தது. அப்போது பறவையை பார்த்து எறும்பு கூறியது, வெற்றி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. சிலருக்கு வெற்றி சீக்கிரமாக கிடைத்துவிடும், சிலருக்கு தாமதமாகவே கிடைக்கும். விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தாலே போதும், வெற்றி ஒரு நாள் எல்லோருக்கும் நிச்சயம் என்றது எறும்பு. இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி.